ஹாய் சில்லகுடேஸ், இன்னைக்கு இந்த ஜாமாவுடைய நெக்ஸ்ட் பார்ட் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பார்ட்டோடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ அவங்க அங்கிள் ஆண்டி வீட்டில் இருக்கா. அப்போ நம்ம ஹீரோடைய தங்கச்சி கேட்குறா, ஆமா நீ வந்துட்டு ஹீரோயின் பார்க்க போனியா அப்படின்னு கேட்க, ஹீரோயின் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லவ கிடையாது, ஏன்னா அவள் குடிச்சிட்டு வந்து அன்னைக்கு வளர்னான்னு சொல்ல நம்ம ஹீரோ இல்லை நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, அவளே அவளுடைய டிசிஷன் எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அவள் ஃப்ரீடம்காக வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் லீவை முடிச்சுட்டு கிளம்புறான். அப்போ நம்ம ஹீரோடைய ஆண்டி வந்து, நீ ஹீரோயினை பற்றி சொன்னதெல்லாம் ஓகேப்பா, பட் மறுபடியும் நீ ஹர்ட் ஆகாம பாத்துக்கோன்னு சொல்ல ஹீரோ இல்ல நான் கண்டிப்பா ஹர்ட் ஆகல மாட்டேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பி போயிட்டு போலான்னு பார்க்க, அப்ப அந்த சீனியர் பொண்ணு வந்து, என்ன சார் தனியா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வேணா கொண்டு போய் விட்டுமான்னு அந்த சீனியர் பொண்ணு கூப்பிட நம்ம ஹீரோவும் ஏறிக்கிறான். இப்ப ஹீரோவும் அந்த சீனியர் பொண்ணு இருக்கிற காருக்கு பக்கத்துலயே சிக்னல்ல வந்து நம்ம ஹீரோயினோட காரும் நிக்குது. ஹீரோ பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் ஹாய் சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா பக்கத்துல அந்த சீனியர் பொண்ணு இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோயின் டக்குன்னு அவங்களுடைய அந்த கண்ணடியை ஏத்திக்கிறாங்க. என்ன இன்னும் அந்த பொண்ணு கூட உனக்கு வந்துட்டு சமாதானம் ஆவலையா உன்னோட எக்ஸ் லவர் கூட, ஆனா நீ என்னையும் வேணான்ட்ட அந்த பொண்ணையும் வேணான்ட்ட லவ்வையும் வேணான்ட்ட, உன் பின்னாடி எத்தனை பொண்ணுங்க சுத்துறாங்க, அந்த பொண்ணுக்கு நீ ஏதாவது ஒரு பொண்ணை லவ் பண்ணி காமி, அப்பதான் அந்த பொண்ணுக்கு உன்னோட அருமை தெரியும்னு சொல்லிட்டு அந்த சீனியர் பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல ஹீரோ பெருசா எதுவும் ரியாக்ட் பண்ணவே இல்லை. இப்ப நம்ம ஹீரோ காப்பாத்தினா அந்த குட்டி பொண்ணு இருக்கா இல்லையா, அவ நம்ம ஹீரோயினுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நான் மாசம் மாசம் உங்களை வந்து பாப்பேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய ஆண்டி கூட நான் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் ஆகி போவ நம்ம குட்டி பாப்பா வந்துட்டு ஹீரோயினுக்கு டாட்டா சொல்ல, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோக்கும் யூக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய டாஸ்க் ஒன்று வந்துடுது. என்னன்னா மலை மேல ட்ரெக்கிங் போன சில காலேஜ் பிள்ளைங்க காணாம போயிட்டாங்க போல இருக்கு, அதாவது ட்ரெக்கிங் முடிச்சுட்டு வரவே இல்லை, அங்கேயே ஸ்டக் ஆயிட்டாங்க. இதனால வந்துட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸ்லாம் வந்து நம்ம ஹீரோ கிட்டையும் யூ கிட்டையும் வந்து சொல்றாங்க, தயவு செஞ்சு எங்க பிள்ளைங்களை எல்லாம் காப்பாத்துங்கன்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோவும் யூவும் என்ன பண்றாங்க, பிளான்லாம் ரெடி பண்ணி காட்டுக்குள்ள போவ இங்க நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்கு அவங்க அண்ணன் வந்திருக்கான். ஸோ நம்ம ஹீரோயின் சாரி அன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு ஒன்று நான் திட்டேன், உன்னோட பர்த்டேவை நான் தானே ஸ்பாயில் பண்ணிட்டேன்னு சொல்ல உடனே அண்ணன்காரன் வேணாமா அந்த பேச்சை எடுக்கவே எடுக்காது, எடுத்தா உனக்கு எனக்கும் சண்டை வரும், எதுக்கு தேவையில்லாம வரைய நம்ம வெளியே போலான்னு கேட்க ஹீரோயினுமே சரின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் கூட வெளியே கிளம்புறாங்க. சும்மா ஜாலியா வெளியே அப்படியே பேசிக்கிட்டே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுடைய டீம்மேட்ஸ் யூ இவங்க எல்லாருமே வந்துட்டு காட்டு பகுதி கிட்ட வந்துடுறாங்க. வந்தாங்க சுத்தமா சிக்னலே இல்லை. ஸோ ஹீரோவுடைய டீம்மேட்ஸ் எல்லாருமே வந்துட்டு பசங்களை எல்லாருமே தேடிட்டு இருக்கேன். ஹீரோயினும் அவங்க அண்ணனும் பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன்காரன் கேட்கறான் ஹீரோயினோட அண்ணன், ஸோ உடனே வந்துட்டு நான் ஹீரோ கூட ஏதாவது அதுக்கப்புறம் பேசினியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கக்குள்ள ஹீரோ இருக்கிற வந்துட்டு இடத்துல பசங்களை எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாமல இருக்கு. ஆனா பசங்க நிறைய பேருக்கு அடிபட்டு இருக்கு, யாராலையுமே மூச்சு கூட சரியா விட முடியல, ஏன்னா அந்த இடத்துல நிறைய ஆக்சிஜன்லாம் இல்லாததுனால சில பேருக்கு நிறைய அடிபட்டிருக்கு. இதனால நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ண ஹீரோயின் பிளட் ப்ளீடிங்லாம் எப்படி ஸ்டாப் பண்றதுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம ஹீரோ கொடுக்க ஹீரோவும் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்க. ஸோ காலேஜ் பிள்ளைங்களை எல்லாத்தையுமே கூப்பிட்டுக்கிட்டு ஹீரோடைய டீம்மேட்ஸ் எல்லாம் முதல்ல இந்த இடத்துல இருந்து போலான்னு சொல்லி யோசிக்க ஹீரோடைய அதாவது ஹீரோயினோட அண்ணன் கேட்கிறான், என்ன இப்ப கூட ஹீரோட தானே பேசினேன்னு சொல்ல, ஆமா நான் ஹீரோ கிட்ட தான் பேசினேன், நீ தயவு செஞ்சு ஹீரோடைய விஷயத்தை பத்தி மட்டும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க அண்ணன் கிட்ட சொல்ல இங்கே காலேஜ் பிள்ளைங்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு வரக்குள்ள கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஸோ வந்துட்டு ஹீரோடைய டீம்ல இருக்க ஒருத்தவங்க மட்டும் இந்த பாதால வந்துட்டு இது இருக்கும் தெரியுமா, புதக்குழிங்க மாதிரி, ஸோ அந்த மாதிரி ஒரு புதக்குழியில போயிட்டு ஸோ டீம்மேட்ல இருக்க ஒருத்தவங்க போயிட்டு மாட்டிக்கிறான். அவன் காலில் வேற செம்மையா அடிபட்டு ஹீரோ போயிட்டு அவனை காப்பாற்றலான்னு போனா மற்ற பசங்களுக்கெல்லாம் பிளட் ப்ளீடிங் அதிகமாயிடுச்சுனால காலேஜ் பிள்ளைங்களாம் பயப்படுறாங்க. உடனே நம்ம ஹீரோ மற்ற டீம்மேட்ஸ்கள் எல்லாத்தையுமே நீங்க முதல்ல காலேஜ் பிள்ளைங்களை கொண்டு போய் விட்டுட்டு வாங்க, நான் அவனுக்கு பதிலாக இவனுக்கு பதிலாக நான் இவன் கூட இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல விழுந்ததுல அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்மையா வந்துட்டு அடியும் பட்டுருச்சு, கூட ஜுரமும் வந்துடுது, அவனுக்கு செம்மையா குளிர் வேற எடுத்துக்கிட்டு இருக்க. ஹீரோ அவனை ஹக் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்க. காலேஜ் பிள்ளைங்க எல்லாரையுமே கூப்பிட்டுக்கிட்டு ஃபயர் ஃபைட்டர்ஸ் மற்ற ஃபயர் ஃபைட்டர்ஸ் யூ ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, அப்படியே வந்துட்டு நடப்பயணமா போயிட்டு இருக்க. ஹீரோயின் இன்னுமே ஹீரோ கால் பண்ணவே இல்லையே, ஹீரோ காட்டு பகுதியில இருந்து ஃபோன் பண்ணா அவனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நீ சேஃபா தானே இருக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் மெசேஜ் பண்றாங்க. ஆனா ஹீரோ கிட்ட இருந்து ரிப்ளை வரல, ஏன்னா நம்ம ஹீரோ தான் இன்னும் காட்டுல இருந்து வெளியே வரல இல்லையா, சிக்னலே சுத்தமா கிடைக்கல. இங்க மற்ற டீம்மேட்ஸ் அதாவது நம்ம ஹீரோடைய டீம்மேட்ஸ் எல்லாருமே காலேஜ் பிள்ளைங்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து ஸோ மற்ற பசங்களை எல்லாத்தையுமே விட்டுக்கிட்டு சீக்கிரம் வாங்க நம்ம ஹீரோவையும் இன்னொருத்தவங்களையும் காப்பாற்ற போகணும், வாங்க வாங்க போலான்னு சொல்லிட்டு மற்ற டீம்மேட்ஸ் எல்லாருமே போவ எப்படியோ லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் வந்துட்டு அந்த டீம்மேட்டை எப்படியோ வந்துட்டு ஹக் பண்ணிட்டு அப்படியே சூடெல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்க. கரெக்டா மற்ற டீம்மேட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஹீரோவையும் அவனையும் காப்பாத்திட அவனுக்கு தான் காலில் செம்மையா அடிபட்டு இருக்கு, ஹீரோக்கு பெருசா எதுவும் அடி இல்லை. பட் என்னதான் இருந்தாலும் எல்லாரும் ஃபீல் பண்றாங்க, இவ்வளவு உசுரை கொடுத்து காப்பாத்தணும், ஒரு பேரண்ட்ஸ் ஆவது நமக்கு தேங்க்ஸ் சொன்னாங்களான்னு பத்தியா, நம்மளுக்கு அடிபட்டு இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு, ஆனா ஒருத்தவங்க கூட நம்மளுக்காக வெயிட் பண்ணவே இல்லையேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் யூ அதுக்கப்புறம் மற்ற டீம்மேட்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. அதுல அடிப்பட்டவன் தான் ரொம்ப ஃபீல் பண்ணா. ஸோ ஹீரோக்கு சிக்னல் கட்சோடனே ஹீரோயின் கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கும், அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு நம்ம மேல இவ அக்கறை படுறாளேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சாஃப்ட் கார்னரும் நம்ம ஹீரோயின் மேல ஏற்பட அடுத்த நாள் பார்த்தா அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த காலேஜ் பிள்ளைங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் அந்த அடிப்பட்டவனுக்காக ஃப்ளவர் புக் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. மற்ற டீம்மேட்ஸ் எல்லாருமே வந்துட்டு அடிப்பட்டவங்க கிட்ட டே நேத்து நீ ரொம்ப ஃபீல் பண்ணல பாரு, இன்னைக்கு அந்த காலேஜ் பிள்ளைங்களே உனக்காக ஃப்ளவர் புக் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு அவன் லைட்டா சந்தோஷப்படுறான். பரவாயில்ல நம்ம வந்துட்டு மக்களுடைய
வந்துட்டு உயிரை காப்பாத்தறதுனால நமக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷமும் கிடைக்குதுன்னு அவன் சந்தோஷப்பட. இப்ப அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா, நம்ம எல்லாருமே ஃபயர் ஃபைட்டர்ஸ், நம்ம வந்துட்டு மத்தவங்களை போய் காப்பாத்துறோம். ஆனா மெடிக்கல் வந்துட்டு எந்த ஒரு ஃபர்ஸ்ட் எய்டும் நமக்கு தெரியாதனால நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால டாக்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நமக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுக்க சொல்லலாம். இதனால போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை ஒண்ணு வைக்கலாம்னு சொல்லிட்டு யூ நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, ஹீரோ போயிட்டு அந்த சீனியர் பொண்ணுகிட்ட தான் பேசணும்னு சொல்ல, யூ போயிட்டு நான் போய் பேசுறேன்னு அந்த சீனியர் பொண்ணு கிட்ட இந்த கோரிக்கையை கொடுக்க, சீனியர் பொண்ணு நான் கண்டிப்பா இதுக்கு சீஃப் கிட்ட சொல்லி அப்ரூவல் வாங்குறேன், நீங்க போயிட்டு டாக்டர்ஸ் கிட்ட போய் பேசுங்கன்னு சொல்ல. சோ சிட்டிலே ஹீரோயின் ஒர்க் பண்ற அந்த ஹாஸ்பிட்டல் தான் பெரிய ஹாஸ்பிட்டல். அதனால யூவும் ஹீரோவும் ஹாஸ்பிட்டலோடைய சீஃப் டாக்டரை பார்த்து பேசிட்டு வராங்க. சோ நம்ம ஹீரோ இதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரி எனக்கு தெரியல, டாக்டர்ஸ்லாம் எப்படி நம்ம கேம்புக்கு வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாங்க சொல்லு, அவங்களாம் எத்தனை வருஷம் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்திருப்பாங்க, அவ்வளவு அசால்ட்டா நமக்கு சொல்லி கொடுத்துருவாங்களான்னு சொல்லிட்டு ஹீரோ யூ கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஹீரோயின் தெரியாதனமா ஹீரோ வந்து இடிச்சிடுறாங்க. உடனே வந்துட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பாத்துக்கிட்ட பார்த்து யூ உங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி தெரியுமான்னு கேட்க, ஹீரோ எதுவுமே சொல்லாம நின்றுட்டு இருக்கான். ஹீரோயின் நீ என்ன இங்க யூ அப்படின்னு கேட்க, ஹீரோ ஒன்னு யூ வந்துட்டு இல்ல இதுதான் என்னுடைய சீஃப்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கையை காமிக்க, ஹீரோயின் அங்கிருந்து அவங்க அண்ணனை பார்க்கறதுக்கு கிளம்பிடுறாங்க. ஏன்னா அண்ணன் வரேன்னு சொல்லியிருக்கான் போல இருக்கு. இப்ப ஹீரோயினும் அவங்க அண்ணனும் பேசிட்டு வந்துட்டு இருக்கக்குள்ள நம்ம யூ ஹீரோ கிட்ட, ஹீரோயின் எனக்கு எப்படி தெரியுமா தெரியும்னு சொல்ல வர, நம்ம ஹீரோ எனக்கு அந்த விஷயம் எல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். ஆனா இப்ப ஹீரோயினோட அண்ணனை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ முறைச்சிக்கிட்டு நிக்க, நீ என்ன இங்க பண்றேன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அண்ணன் யூவை பார்த்து கேட்க, யூ வந்துட்டு இதுதான் ஹீரோயினோட அண்ணன், இதுதான் வந்துட்டு என்னுடைய சீஃப்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ண. ஆனா ஹீரோவும் ஹீரோயினோட அண்ணனும் முறப்பா நின்றுட்டு இருக்காங்க. ஹீரோயின் அவங்க அண்ணனை மட்டும் தனியா கூப்பிட்டு வந்துடுறாங்க. இப்ப ஹீரோ சொல்லிட்டு போயிருந்தா இல்லையா ஹீரோவும் யூவும், அதாவது வந்துட்டு இந்த மெடிக்கல் கேம்பை வந்துட்டு எங்க ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு சொல்லித்தாங்கன்னு, அதுக்கான பொறுப்பை சீஃப், அதாவது நம்ம ஹீரோயினை விடவும் கொஞ்சம் மேலதிகாரி ஒரு டாக்டர் இருப்பார் இல்லையா, அவரு நம்ம ஹீரோயின் கிட்ட அந்த பொறுப்பை கொடுக்க, ஹீரோயினும் சரின்னு சொல்லிடுறாங்க. இப்ப ஹீரோயினை பார்க்கறதுக்கு ஹீரோயினோட ஃப்ரெண்டு, அதான் அந்த கசினுடைய எக்ஸ் லவர், இவளை ஃப்ரெண்டுன்னே கூப்பிட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து நான் ஃபாரின் ட்ரிப்புக்கு போறேன் நீ வரியான்னு கேட்க, ஹீரோயின் நான் உன்ன மாதிரி எல்லாம் கிடையாது, நான் அது வந்துட்டு எங்க வீட்டு யூரினுக்கு போகணும்னால எங்க அம்மா கிட்ட கேட்கணும், அதனால என்னால வர முடியாதுன்னு சொல்ல. சரி உனக்கும் ஹீரோக்கும் இப்ப எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்ல, எந்த அளவுக்கு இருக்கா, நான் என்ன பண்றது, எங்க அம்மாவுக்கு ஹீரோவும் சுத்தமா பிடிக்கவே இல்லை, அதனால என்ன ஹீரோ பார்க்க வேணாம்னு நினைக்கிறேன், ஆனா விதி பாரு நான் இப்ப ஹீரோ கிட்டே போக வேண்டிய ஒரு நிலைமை, நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு அடுத்த நாள் ஃபயர் ஃபைட்டர்ஸ் கேம்புக்கு வராங்க. சோ நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் ப்ரொஃபஷனலா ரெண்டு பேருடைய பேரையும் சொல்லி வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆயிக்க, நம்ம யூ என்ன பண்ண அவன் தங்கியிருக்க ரூமு கொண்டாந்து காமிக்க, ஹீரோ இங்கெல்லாம் பொட்ட பிள்ளைங்க வரக்கூடாது போங்க போங்கன்னு சொல்ல, ஆனா யூ இது என்னோட ரூம் நீ வரலாம் ஒன்னும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட, ஹீரோ தானே நீ லவ் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்க, ஹீரோயினும் ஆமான்னு சொல்லிடுறாங்க. பாரு அவன் எவ்வளவு வெறப்பா போறான் பாரு உனக்கு தெரியாத மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு யூ நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ல. அடுத்த நாள் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்துட்டு இந்த ஃபயர்ல இருக்கிறவங்க இல்ல மற்றபடி வேற என்ன ப்ராப்ளம் வந்தாலும் எப்படி ஃபயர் ஃபைட்டர்ஸ் எல்லாம் மக்களை காப்பாத்துவாங்கன்ற ட்ரைனிங்க நம்ம டாக்டர்ஸ்க்கான டீமுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு தண்ணி கொடுத்து, இது ரொம்ப வந்துட்டு கஷ்டமான ட்ரைனிங் உன்னால பண்ண முடியாதுன்னு சொல்ல, ஹீரோயின் என்னால முடியாதது ஒன்றும் இல்லை நான் கண்டிப்பா பண்ணுவேன்னு சொல்றாங்க. ட்ரைனிங்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா சாப்பிட வர ஹீரோயின் சரியா சாப்பிட மாட்டேன்றாங்க. நம்ம ஹீரோ ஒழுங்கா சாப்பிட்டாதான் நான் ட்ரைனிங் எடுப்பேன்னு சொல்ல, ஹீரோயினும் மொத்தமா உட்காந்து சாப்பிட்டுட்டு இப்ப ட்ரைனிங் எடுப்பியா நான் மொத்தமா சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஹீரோயின் வந்துட்டு மதியத்துக்கு மேல டாக்டர்ஸ்லாம் எப்படி ஃபர்ஸ்ட் எய்ட் முதல்ல எப்படி ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எய்ட் எப்படி பண்ணுவாங்கன்ற விஷயத்தை ஹீரோயின் சொல்ல வராங்க. இப்ப அதுக்கு ஒரு ஆள் வேணும்னு கேட்க, டீம்ல இருக்க ஒருத்தவனை எந்திரிக்க சொல்லலான்னு பார்க்க, ஆனா மத்த மெம்பர்ஸ்லாம் ஹீரோ போசல, ஹீரோவுமே வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து கீழே படுத்துக்க. சோ ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோயின் வந்துட்டு எப்படி வந்துட்டு பிளட் பிரஷரை செக் பண்றது, பிபி எப்படி செக் பண்றது, அதுக்கப்புறமா ஒருத்தவங்களுக்கு மூச்சு விட முடியலன்னா எப்படி வந்துட்டு அதை வந்துட்டு சரி பண்றது, ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி ஒரு குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்க. ஹீரோக்கா நம்ம ஹீரோயின் டச் பண்ணி சொல்லி கொடுக்குறது நர்வஸா இருக்கு. பத்தாவதுக்கு நம்ம ஹீரோயின் டிஷர்ட்டை வேற கழட்ட சொல்லிட்டு ஹீரோ கீழே படுத்துக்கிறா. இப்ப நம்ம ஹீரோயின் ஹீரோடைய செஸ்ட் எல்லாம் தொட்டு பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப ஹீரோக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு, ஒரு மாதிரி அக்வர்டா ஃபீல் ஆகுது. பத்தாவதுக்கு மத்த டீம்மேட்ஸ் எல்லாம் வந்து ஓ இப்படிதான் வந்துட்டு செஸ்ட் தொட்டு பார்த்து இங்க இப்படிதான் வந்துட்டு செக் பண்ணுமா அப்படிதான் செக் பண்ணுமான்னு சொல்ல, ஹீரோ எந்திரிச்சுடே என்னடா பண்றீங்க என்ன வச்சு, நான் இன்னும் டெட் பாடி ஆவலடான்னு சொல்லிட்டு ஹீரோ எந்திரிச்சு போவேன். சோ மத்த டீம்மேட்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு கிளாப் தட்டுறாங்க சொல்லி கொடுத்ததுக்காக. சோ இப்படியே இந்த பார்ட் முடியுது. நெக்ஸ்ட் பார்ட்ல என்ன நடக்குது, இந்த கேம்பிங்ல நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு மறுபடியும் லவ் ஸ்டார்ட் ஆயிடும் தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. டாடா பை பை, see you.